ஹாய் ஹலோ வணக்கம் வெல்கம் டு தேடை ரிப்போர்ட்ஸ். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது அருணாச்சலம் வைத்தியநாதன் இயக்கத்துல வெளிவந்துள்ள ஷார்ட் பூட் 3 படத்தினுடைய விமர்சனத்தை பத்தி தான் பார்க்க போறோம். டைரக்டர் அருணாச்சலம் தமிழ்ல வெளிவந்த மிகப்பெரிய த்ரில்லர் மூவியான அச்சமுண்டு அச்சமுண்டு, நிபுணன் போன்ற படங்களை இயக்குனது இவர்தான். மேலும் மலையாளத்துல மோகன்லால் நடிச்ச பெருச்சாளி படத்தையும் இவர்தான் இயக்கியிருக்கிறார். தமிழ்ல சமீப காலமா குழந்தைகள் நட்சத்திரம் படம் அவ்வளவா வராதனால த்ரில்லர்ஸ் மூவி எடுத்த இவர் குழந்தைகளை வச்சு படம் எடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி எடுத்த படம் தான் இந்த ஷார்ட் பூட் 3. இந்த படத்துல பாத்தீங்கன்னா புன்னகை அரசி ஸ்னேகா, வெங்கட் பிரபு, யோகி பாபு, சிவாங்கி, சூப்பர் சிங்கர் புகழ், பிரணித்தி, பூவையார் மற்றும் கைலாஷ், வேதாந்த வசந்த் போன்ற குழந்தை நட்சத்திரங்கள் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துல முக்கியமான கேரக்டரே மேக்ஸ் அப்படிங்கிற நாய் தான். இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் ராஜேஷ் வைத்தியா. மேலும் அவர் இந்த படத்துல ஒரு பாட்டும் பாடியிருக்காரு. அது படத்துக்கே மிகப்பெரிய பிளஸ் பாயிண்டா அமைஞ்சிருக்குன்னு நம்ம சொல்ல முடியும். இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னா, கைலாஷ், பல்லவி, பல்லு இவங்க 3 பேரும் ஃப்ரெண்டுகளா இருக்கிறாங்க. ஒரே அபார்ட்மெண்ட்ல தங்கி இருக்கிறாங்க. ஒரே ஸ்கூல்லையும் படிக்கிறாங்க. கைலாஷோட அப்பா அம்மா ஸ்னேகா மற்றும் வெங்கட் பிரபு 2 பேருமே ஐடி ஸ்டாஃபா ஒர்க் பண்றாங்க. பல்லவியோட அப்பா அம்மா 2 பேரும் டாக்டர்ஸா இருக்காங்க. பல்லவியோட அப்பாவா டைரக்டர் அருணாச்சலம் நடிச்சிருக்காரு. பல்லவி மிக நல்லா பாடுற ஒரு பொண்ணு. ஆனா அவளோட அப்பா அம்மாவுக்கு அதுல கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை. அவங்க முழுக்க முழுக்க அவளோட படிப்பு மட்டும்தான் முக்கியம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. கைலாஷோட அப்பா அம்மா ஐடி ஸ்டாஃப் அப்படிங்கறனால அவங்கனால டைமே ஸ்பெண்ட் பண்ண முடியாத நிலை ஏற்படுது. அவங்க பாதி நேரம் தனிமையில தான் இருக்கான். அதனால அவனுக்கு ஒரு தம்பி வேணும் அப்படின்னு ஆசையும் படுறான். அவனோட அப்பா அம்மாவுக்கு அதுல விருப்பமே இல்லை. அவனோட பிறந்த நாளுக்கு அவங்க அப்பா அம்மா உனக்கு என்ன பரிசு வேணும் அப்படின்னு கேட்டதுக்கு, என் கூட விளையாடுறதுக்கு ஒரு நல்ல நாய் வேணும் அப்படின்னு சொல்லி கைலாஷ் கேட்குறான். ஆனா அதுக்கு அவங்க அப்பா அம்மா ஒத்துக்கவே இல்லை. இது ஒரு புறம் இருக்க, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்து அவங்களும் வாங்கி கொடுக்குறாங்க. மேக்ஸ் அப்படிங்கிற கோல்டன் ரிட்ரீவரை கைலாஷுடைய பிறந்த நாளுக்கு பரிசா கொடுக்குறாங்க. மேக்ஸ் வந்ததுல இருந்து அவன் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தா, முழுக்க முழுக்க அது கூடவே தான் இருப்பான். அவனோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் மேக்ஸை ரொம்ப பிடிச்சிருக்கு. ஒரு நாள் அவங்களோட அப்பா அம்மா எல்லோரும் வேலை விஷயமா வெளியே போக வேண்டியதா இருந்தது. அப்போ குழந்தைகள் எல்லாம் ஒண்ணா மேக்ஸ் கூட ஒரே வீட்டில் இருந்தாங்க. அப்ப பல்லுவோடைய வீட்டில் வேலை பார்க்குறவங்க அவங்க வெளியே போகும்போது கதவை தெரியாம திறந்து வச்சுட்டு போயிடுறாங்க. மேக்ஸ் அப்பார்ட்மெண்ட் விட்டு வெளியே போயிருது. அப்போ மேக்ஸ் ஒரு சிலர் சதி பண்ணி கடத்திட்டும் போயிடுறாங்க. மேக்ஸ் இல்லாம கைலாஷ் ரொம்பவே கஷ்டப்படுறான். 3 பேரும் அவங்க ஏரியால இருக்கிற ரமணாங்கிற பையனோட சேர்த்து மேக்ஸை அன்னைக்கு ஃபுல்லா தேடுறாங்க. அவங்களுடைய ஏரியால நிறைய நாய்கள் கொல்லப்படுது. மேக்ஸ் யோகி பாபு கிட்ட கிடைக்குது. இறுதியா அந்த 4 குழந்தைகளும் சேர்ந்து மேக்ஸை கண்டுபிடிச்சாங்களா இல்லையா அப்படிங்கிறது தான் கதை. படம் முழுக்க முழுக்க அந்த 4 குழந்தைகளும் மேக்ஸையும் சுத்தி தான் நடக்குது. ஸ்னேகா, வெங்கட் பிரபு, யோகி பாபு, அருணாச்சலம் எல்லோருமே இந்த படத்துக்கு ரொம்ப ரொம்ப உறுதுணையா இருந்திருக்காங்க. படத்தோட சினிமாட்டோகிராஃபி, மியூசிக் எல்லாமே ரொம்ப எக்ஸலண்டா இருக்கு. குழந்தைகளுக்கு ஏற்ற மாதிரி எடுத்திருக்காங்க இந்த படத்தை. பிரணித்தி மற்றும் பூவையார் 2 பேரும் சேர்ந்து கேங் சாங் அப்படிங்கிற ரேப் சாங் பாடியிருக்காங்க. மேக்ஸ் காணாம போகும்போது கைலாஷ் அதை நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டு தேடும்போது ஒரு 3 நிமிஷம் சீன், எந்த டயலாகுமே இல்லைங்க. ஒன்லி எமோஷன்ஸ் மட்டுமே காட்டி ரொம்ப ரொம்ப அற்புதமா நீ இல்லாமல் அப்படிங்கிற ஒரு பாட்டு மூலமா சொல்லியிருக்காங்க. நீ இல்லாமல் அப்படிங்கிற பாட்டை டைரக்டர் அருணாச்சலமே எழுதியிருக்கார். மியூசிக் டைரக்டர் ராஜேஷ் வைத்தியா பாடியிருக்கார். இந்த படம் வெளிநாடுகள்ல நிறைய விருதுகள் வாங்கியிருக்குன்னு சொல்லலாம். முக்கியமா கொரியாவிலிருந்து பெஸ்ட் ஃபிலிம் அவார்டு இந்த படத்திற்கு கிடைச்சிருக்கு. தமிழ்ல இந்த படம் எடுத்து வெளியே வர்றதுக்கு 9 மாதங்கள் தாமதமானது. இந்த படம் மூலமா சொல்ல வர்ற மெசேஜ் என்ன அப்படின்னா, எல்லா விலங்குகளிடமும் கருணை காட்டணும். கார்ப்பரேட் நிறுவனங்களில் வேலை செய்பவர்கள் தங்கள் நிறுவனங்களுக்கு மட்டும் இல்லாமல் தங்களை சுற்றி உள்ளவர்களுக்கும் உதவி செய்து சமூக பொறுப்பை காட்டணும் அப்படிங்கிறத தான் ரொம்ப அழுத்தம் திருத்தமா சொல்லியிருக்காங்க. மேலும் பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளுடைய திறமையை ரொம்ப குறைச்சே மதிப்பிட வேண்டாம் என்றும் படம் ரொம்ப அழுத்தமா சொல்லுது. அந்நியர்களை நம்பக்கூடாது என்று குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிறதையுமே ரொம்ப அழுத்தமா வலியுறுத்துது. குடும்பத்துடன், முக்கியமாக
குழந்தைகளுடன் சென்று பெற்றோரும் சென்று பார்க்க வேண்டிய ஒரு மிகச்சிறந்த தரமான படமாக திகழ்கிறது இந்த ஷார்ட் பூட் 3. இந்த மாதிரி சினிமா செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தேடை ரிப்போர்ட்ஸை பாருங்க. கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.